இதுதான் போட் ரீசெண்டா லான்ச் பண்ணிருக்க Boat Airdopes 9-1 TWS earbuds. இதுல IPX4 கான வாட்டர் ரேட்டிங், 10 minutes as soon as possible charging, 120 minutes கான play time, Bluetooth 5.3 டச் கண்ட்ரோல்ஸ்லாம் கொடுத்து 999க்கு வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. இது ஒரு அன்பாக்சிங்னு பார்த்தோம் அப்படின்னா பாக்ஸ் ஓபன் பண்ணதும் TWS earbuds இருக்கு. இதுக்கு கடைசியா வரேன். அடுத்ததா ஒரு USB Type A to Type C கேபிள் வந்து கொடுத்திருக்காங்க. 2 different sizesல எக்ஸ்ட்ரா ஏர் டிப்ஸ் இருக்கு. அடுத்து ஒரு போட் ஸ்டிக்கர், 1 year கான வாரண்டி கார்டு, இதோட யூசர் மேனுவல், அப்புறம் ஏன் இதை கொடுக்குறாங்கன்னு போட்டுக்கும் தெரியாத நமக்கும் தெரியாத ஒரு டம்மி புக்லெட் இருக்கு. அண்ட் ஃபைனலா நம்ம எதிர்பார்த்த earbuds ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் பொறுத்தவரை ஒரு வருஷம் ஃபுல்லா ஒரே மாதிரி டிசைன் வச்சு ஓட்டிட்டு இருந்தாங்க. ஃபைனலா ஒரு டிசைன் சேஞ்ச், டாப் சர்ஃபேஸ் ஃபிளாட்டா வந்து சேஞ்ச் பண்ணிருக்காங்க. இது நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, பட் ஆனா புதுசா இருக்கு. சோ இதை இப்படி நிறுத்தி வச்சுக்கலாம், ஸ்கிராச்சஸ் வந்து கம்மியாகும். பில்ட் குவாலிட்டி நல்லா இருக்கு, நாட் பேட். இதுல இன்ஸ்டன்ட் வேக்கப் பேரிங் ஆப்ஷன் எல்லாம் வந்து கொடுத்திருக்காங்க. சவுண்ட் குவாலிட்டி இந்த பட்ஜெட்டுக்கு இனிஷியலா டெஸ்ட் பண்ண வர நல்லா இருக்கு. சோ இவ்வளவுதான் அன்பாக்சிங். இதோட ஃபுல் ரிவ்யூ வேணுமா வேணாமா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேர் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா சீக்கிரமே அப்லோட் பண்றேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். பாய்.